மலை போல இருக்கிற யானை கூட்டத்துக்கு இடையில இருந்த ஒரு மனுஷனுக்கு ஒரு ஆச்சரியம். மெல்லிய கயிற்றால கட்டப்பட்ட அந்த யானைகள் ஏன் அந்த கட்டை உடைச்சிட்டு வெளியில வரல? சுதந்திரமா உலாவ வாய்ப்பு இருந்தும் அதை ஏன் பயன்படுத்திக்கல? இதுக்கான விடைய யானைப்பாகன்ட்ட கேட்டப்ப யானைப்பாகன் சிரிச்சிட்டே சொன்னானாம். சின்ன வயசுல இருந்து இதே அளவு கயிற்றால தான் கட்டி வளர்க்குறோம். முதல்ல முயற்சி செய்து அறுக்க முடியாம போறதுனால நம்மளால முடியாதுங்கிறது அது ஆழ் மனசுல பதிஞ்சிடுது. அந்த நம்பிக்கையோடயே வளர்றதுனால பிறகு முயற்சியே செய்யறதில்ல. ஒரு தவறான நம்பிக்கையால யானை எப்படி தன் முயற்சியை நிறுத்திடுதோ, அது போல நம்மள பலர் நம்மளது பழைய தோல்வி அப்படிங்கிற அந்த கயிற்றுல கட்டுண்டு இருக்கிறோம். அந்த அவநம்பிக்கை நம்மள வெற்றியை நோக்கி நகர விடாம தடுக்குது. எப்பயுமே வெற்றியை நோக்கி நாம தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அவநம்பிக்கைங்கிற கயிற்ற அறுத்தா வெற்றி நம்ம கையில.